ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சின்ன ஷார்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய பெட்ஸ் காட்ட போகிறேன். ஆக்சுவலாக என்னுடைய சேனலை கண்டினியூவாக பார்த்துட்ருக்கவங்களுக்கு தெரியும், நான் பேரட் தான் வளர்த்துட்ருந்தேன். எப்போ நடுவில் லவ் பேர்ட்ஸ் மார்ச்சு அப்படி சொல்லிட்டு நிறைய பேர் யோசிப்பீங்க. லவ் பேர்ட்ஸ் ஏன் மார்ச்சுன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய பேரட் பறந்து போயிடுச்சு. அதுக்கு தனியாக கூப்பிட்டு சாப்பாடெலாம் கொடுத்துட்ருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா பறந்து போயிடுச்சு. அதனால் அதுக்கப்புறம் ஒரு 2 days நானும் தேடினேன், கிடைக்கல. அதுக்கப்புறம் கூண்டும் சும்மாவே இருக்குதுன்னு சொல்லிவிட்டு அது பார்க்கும்போது தான் அந்த ஞாபகம் வந்துகிட்டே இருந்தது. அதனால் லவ் பேர்ட்ஸ் வாங்கி விட்டுட்டேன். இவங்க எங்கள் வீட்டுக்கு 2 months ஆகுது. இந்த டாய்ஸ்லாம் கூட பார்த்திங்கன்னா நானே வீட்லேயே செஞ்சேன். நல்லா இருக்கா பாருங்கள். இது அப்புறம் இது பார்த்திங்கன்னா ஒரு